ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இன்றைக்கி வாஷிங் மிஷின் ஃப்ரண்ட் லோடை பற்றி பார்க்க போகிறோம். வாஷிங் மிஷின் ஃப்ரண்ட் லோடில் எவ்வளோ லிமிட் துணி போடலாம், துணி எவ்வளோ லிமிட்டில் போடலாம், துணி ஸ்பின் ஓடும்போது சத்தம் டக்கு டக்கு டக்குன்னு வருது, வாஷிங் மிஷின் நோந்து வருது, இது எல்லாத்த பற்றியுமே பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணால் முழுசாக பாருங்கள். நீங்கள் பார்க்குற வீடியோ கண்டிப்பாக ஒரு லைக் போடுங்க. ஃபஸ்ட்டு வாஷிங் மிஷின் ஃப்ரண்ட் லோடில் எவ்வளோ துணி போடணுன்றத கான்செப்ட் வந்து பார்த்தீங்களா, அதில் 6 kgனா 6 kg வெயிட் எடுத்துமே நீங்கள் உள்ளே போடக்கூடாது. 6 kg வெயிட் வந்து தண்ணியோடு சேர்ந்தால் 6 kg, தண்ணியோட கொள்ளளவு இருக்குல்ல, அதை சேர்த்தா 6 kg. நம்ம எல்லாருமே என்ன பண்ணுறோம், 6 கிலோ தானே, துணி வைக்க இடம் இல்லைன்னா உள்ளே கிறுத்து உள்ளே வச்சு துருத்துடுறீங்க. அப்படி வச்சு துருக்கும் போது என்ன பண்ணிங்கன்னா 2 மாதத்துக்குள்ளே ட்ரம்மு உடஞ்சிடும். அப்படி உடஞ்சிதுன்னா உங்களை 10,000 மேலே செலவு வைக்கும். அதனால் எவ்வளோ லிமிட் போடணுன்னு இந்த வீடியோவில் எல்லாம் கிளியராக சொல்கிறேன். ஒன்று ஒன்றா பார்த்தா உங்களுக்கு புரியும். ஒரு இமேஜுமே பாருங்கள். ஓவர்லோடு கொடுக்கறதுனால ட்ரம்மு உடையும், துணியை ஒழுங்காக துவைக்காது. அது நல்லா ஞாபகம் வச்சுங்க. ட்ரம்மும் உடையது ஒரு பக்கம் இருந்தாலும் நீங்கள் போடுற துணியை கிளியராக வாஷ் பண்ணாது. இது வந்து பெரிய ஒரு எப்படி சொல்கிறது, பெரிய ஒரு பிரச்சனையை உண்டாக்கிறோம். துணி எல்லாமே பின்னி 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 கிழிச்சிக்க வேறு அந்த மாதிரி சுச்சுவேஷனில் இருக்கும். இப்போ ஒரு இமேஜ் காட்டுறோம் பாருங்கள், இந்த லெவலில் தான் இருக்கணும் பாருங்கள். ஒரு டிக் கொடுத்துருக்க பாருங்கள், அந்த லெவலில் தான் துணி இருக்கும். ரெண்டாவது ஒரு தப்பு போட்டிருக்கேன் பாருங்கள், அந்த லெவலில் நீங்கள் துணி வச்சுருந்தீங்கன்னா துணி ஒழுங்காக துவைக்காது. ஓகேங்களா? கிட்டத்தட்ட ஒரு 3/4 அளவு போடலாம். மிஷினோடைய ஃப்ரண்ட் லோடு மிஷினோடைய துணி அளவு பார்த்தீங்கன்னா ஒரு 3/4 அளவு கிட்ட போட்டிங்கன்னா உங்களுக்கு ஓரளவுக்கு பிரச்சனை இல்லாமல் மிஷினோட லைஃபும் வரும், ட்ரம்மோடைய லைஃபும் நல்லா வரும். நிறைய உங்களுக்கு துணியை வந்து சூப்பராக வாஷ் பண்ணி கொடுக்கும். அதிகமாக போடுறதுனால என்னென்ன பிரச்சனை வரும்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் அதிகமாக போடுறதுனால துணியை ஒழுங்காக துவைக்காது. ட்ரம்மு, பேரிங்கு, ஆமு, மோட்டார், பெல்ட்டு, சஸ்பென்ஸ் ராடு, இந்த மாதிரி போர்டு நிறைய இஷ்யூ வரும். போர்டு முதற்கொண்டு ஏன் சொல்கிறேன்னா, ஓவர்லோடில் மிஷின் ஓடும்போது போர்ட்லேருந்து தான் அவுட்புட் கொடுக்கும். அந்த அவுட்புட் ஓவர்லோடாக ஓடும்போது நிறைய பிரச்சனைகள் உங்களுக்கு வந்துடும். இதனால் இது எல்லா பிராண்ட்லையும் வரும். இந்த பிராண்ட் அந்த பிராண்டில் ஸ்பெக்குன்னு சொல்ல, லிமிட்டேஷன்ன்றது ஒரு அளவு. ஓகேங்களா? அதை ட்ரம்மை கால்குலேஷன் பண்ணி தான் கொடுத்துருப்பாங்க. அதனால் அந்த லெவலில் வந்து மெயின்டைன் பண்ணினா தான் உங்களுக்கு ஃப்யூச்சரில் உங்களுக்கு எந்த வித பிரச்சனையுமே வராது. நீங்கள் ஒரேடியாக லோடு அதிகமாக கொடுத்துட்டே வந்தீங்கன்னா தொடர்ந்து உங்களோட ட்ரம்மை வந்து ஒன் சைடாக தொங்க ஆரம்பித்து ஸ்பின் ஓடும்போது டக் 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 டக்குன்னு சத்தம் கேட்க ஆரம்பிச்சிடும். அப்படி டக் டக் டக்குன்னு சத்தம் கேட்க ஆரம்பித்த உடனே என்ன ஆகுனா, ட்ரம்மு உடைய போகுதுன்றது ஐடென்டிஃபிகேஷன். மிஷின் நோந்து வருதுன்னா அது சஸ்பென்ஸ் ராடு ப்ராப்ளம். ட்ரம்மு பாதி கிட்ட நெருங்கிடுச்சு. ஒரு மாதிரி ஸ்பின் ஓடும்போது கரமுறான்னு ஓடிச்சுன்னா அது பேரிங் நாய்ஸு. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு துணியை கொஞ்சம் கம்மியாக போடுங்க. ரெகுலராக நம்ம அப்டேட்டை கொஞ்சம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா யூஸ்ஃபுல்லான மெசேஜும் வரும். அடுத்த வீடியோவில் டாப் லோடு எவ்வளோ துணி போடணும் என்ற ஒரு விஷயத்தோடு ஷேர் பண்ணுறேன். வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப தேங்க்ஸ். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை நிறைய உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். வீடியோ பார்த்து ரொம்ப தேங்க்ஸ்.